வணக்கம், நான் மயிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சளிக்கான ஒரு மெடிசன். இப்போ நம்மகிட்ட கற்பூரவள்ளி இலை இருக்குது. இதை கார்டன் அந்த மாதிரி நீங்கள் நிறையா இடத்துல கழுவியாச்சு. இப்போ இதை இலையை எடுக்கலாம். இப்போ நம்ம இலையை ஃபுல்லாக கழுவி வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம வதக்க போகிறோம். இப்போ இதை நான் அடுப்பில் இந்த மாதிரி தோசைக்கல் மேலே வச்சு வதக்க போகிறேன். இந்த மாதிரி இலையை இதை வச்சுருங்க. இப்படி இந்த மாதிரி வச்சுருக்கேன். தோசைக்கல் மேலே வச்சு இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சிம்மில் வச்சு இப்போ நம்ம லைட்டாக வதக்கி லேசான சூட்லேயே எடுத்துட்டோம். இந்த மாதிரி லைட்டாக தண்ணி இருக்கும் அதில், அதை பார்க்காதீங்க. இந்த மாதிரி லைட்டாக சூடாக இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கடுத்து நம்ம இந்த இதை ஜூஸ் மாதிரி எடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம தட்டியிருக்கோம் பார்ப்போம். இப்போ நம்ம அரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கோம். நீங்கள் அப்படி பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா புளியும் போது சாறு வரணும், இல்லைன்னா வர முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வரும். நல்லா பாருங்கள். ரொம்ப நல்லது. இதே மாதிரி அடுத்த வீட்டில் உங்களை சந்திக்கலாம். இதோட மயில் சேனல் பார்க்குறேன். பாய்.